Hi friends, welcome to my channel Thenkoodu. நான் உங்கள் தேன்மொழி சங்கர். இன்றைக்கி நம்ம சூப்பரான ரெமெடி பார்க்க போகிறோங்க. சளி தொல்லை, இருமல் தொல்லை இந்த மழை காலத்தில் குழந்தைங்களுக்கு பெரியவங்களுக்கு எல்லாருக்குமே இருக்கும். ஸோ கற்பூரவல்லி இலையை வச்சு நம்ம அந்த ரெமெடி தயாரிக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபர்ஸ்ட் நான் ஒரு தவாவை ஹீட் பண்ணிவிட்டு நல்லா கழுவி வச்சுருக்க கற்பூரவல்லி இலையை நான் இதில் சூடு பண்ணுறேன். இது ஓமவல்லி இலையனும் சொல்லுவாங்க. இதை ஒரு மீடியம் ஃப்ளேமில் நல்லா சூடு பண்ணுங்கள். தண்ணி விட ஆரம்பிக்குது பாருங்கள். இந்த மாதிரி இலையில் தண்ணி விட ஆரம்பிக்கும் நமக்கு. அப்போ கலர் லைட்டாக சேஞ்ச் ஆகும். இலையும் மெத்தமாக தெரியும் நமக்கு. ஸோ அந்த டைமில் ஸ்டவ் ஆஃப் பண்ணலாம். இது பாருங்கள், லைவாகவே காட்டுறேன் பாருங்கள். தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக விட ஆரம்பிக்குது பாருங்கள். இலையில் நல்லா அதோட ரியாக்ஷன் தெரியுது பாருங்கள். அந்த இலையில் ஃபுல்லாமே தண்ணி வந்துருச்சு. ஸோ நல்லா அந்த இது தெரியுது பாருங்கள். ஸோ இந்த சமயத்தில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ரொம்ப ரொம்ப நல்ல ரெமெடிங்க, ஈஸி. இந்த மாதிரி ஒரு பாலாடையோ இல்லை ஒரு கிளாஸ்லேயோ இதை பிழிஞ்சு விட்டுக்கோங்க. டெய்லி 1 or 2 டைம்ஸ் இதை குழந்தைங்களுக்கு கொடுங்க. ஒரு 2 days கொடுத்தா கூட போதும். பாருங்கள் எவ்வளோ தண்ணி வருது பாருங்கள். நம்ம இதில் எண்ணெயோ இல்லை தண்ணி விட்டு எதுவுமே பண்ணல, சூடு பண்ண உடனே வந்துடுச்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஈஸியானது, எல்லார் வீட்லேயுமே இருக்கக்கூடிய ஒரு இலை தான் இது. ஸோ இந்த மாதிரி எடுத்துட்டு இதை 1 or 2 டைம்ஸ் கொடுங்க குழந்தைங்களுக்கு. ஒரு 2 டைம்ஸ் நீங்கள் கொடுக்கும் போதே நல்ல ரிசல்ட் இருக்கும். மழை காலம் வந்தாலே நமக்கு பயமாக இருக்கும். பட் இது கொடுத்தீங்கன்னா சீக்கிரமே சரியாகவும் ஆகிடும், வராமலேயும் தடுக்கும். பெரியவங்க சின்னவங்க 2 பேருமே இது யூஸ் பண்ணலாம். பெரியவங்களாக இருந்தால் அப்படியே பச்சையாகவே மென்று தின்னுடுவாங்க. ஸோ குழந்தைங்களுக்கு நம்ம இந்த மாதிரி புழிஞ்சு கொடுக்கும்போது ஜூஸாக எடுத்து கொடுக்க முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் தேன்கூடு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.